Hello friends, welcome back to skcreations channel. இன்னைக்கு வீடியோ என்ன பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வச்சு எப்படி சூப்பரான ஹேர் ட்ரை பண்ணதை இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். சோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக என்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சிருக்கேன். அது இதெல்லாம் பாதியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து ஒரு பிவிசி பைப் எடுத்து வச்சிருக்கேன். இது நம்ம ஹேண்டிலா இருக்க போகுது. நெக்ஸ்ட் ஏர் தட்டுறதுக்காக ஒரு ஏர் ப்ளோவர் எடுத்து வச்சிருக்கேன். இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணா போய் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் நம்ம கட் பண்ணி வச்ச பகுதியில் நம்மளோட ஏர் ப்ளோவரை ஃபிட் பண்ணணும். அதுக்காக நான் கேபிள் 2 எடுத்து வச்சுருக்கேன். பாட்டிலோட 2 சைட்லேயும் ஹோல் ஒன்று போட்டிருக்கேன். 2 ஹோலு கேபிள் டே வச்சு கட்டுறதுக்கு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்க பாட்டில் பார்த்தீங்கன்னா ஏர் ப்ளோவரோட நல்லா இன்செக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த பாட்டில் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கட்டிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ப்ளோவரை கரெக்டாக சென்டரில் வைக்கிறேன். கரெக்டாக ஏர் வர மாதிரி அந்த ஓட்டை வழியாக வெளியே வர மாதிரி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக ஏர் வரும். அது மாதிரி வச்சு கட்டிக்கிறேன். இப்போ பேலன்ஸ் உள்ள கேபிள் இப்படி கட் பண்ணி விட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பைப்பை இப்படி தான் பாட்டில் ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஃபெஃபிக் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹேர் ட்ரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு நம்ம ஃபெஃபிக் போட்டு நல்லா ஒட்டியாச்சு. தூக்கி பார்த்தா நல்லாவே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒயர் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் எனக்கு பேட்டரி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஹேருக்கு பவர் சப்ளை கொடுத்துக்காக நான் 12 பேட்டரி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒயரை ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கேன், பாசிட்டிவ் ஒயரை. இப்போ வந்து நெகட்டிவ் ஒயர் என் கையில் இருக்குது. இப்போ நம்ம இங்கே வச்சு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு அங்கே பார்க்கலாம். இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சுற்றுது. சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். பேட்டரியிலேருந்து ஒயர் எடுத்ததுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு தான் நிற்கிது, ரொம்ப நேரம். ஏர் ப்ளோவர் நமக்கு நல்லா வேலை செய்யுது. இதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். வேணுமா ரன்னிங்கில் இருக்குது. கட் பண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நல்லா வருது. சத்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹீட்டாக தான் வருது. அதுதான் நம்ம கரெக்டாக இருக்கும். என்ன முடிய காயத்துக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவ்வளோ தூரம் வரைக்கும் வருது. ஆடுறது தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா ஆடுது, இவ்வளோ தூரம் வரைக்கும் ஆடுது. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த பிவிசி பைப் வச்சு நல்லா செட் ஆகுது. இருக்குது ஹேண்ட் மாதிரி நல்லாவும் இருக்குது. சவுண்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. இது எப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருத்தங்கள்ட்ட கிஃப்டாக கொடுக்க போகிறோம் ஹேர் ட்ரையரை. போகலாம். முடி காயறதுக்கு மிஷினு நல்லா வேலை செய்யுமா? நல்லா முடியலாம் காயுமா? காயும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தலைமொழியே இருந்தால் தலை ஈரமாக இருந்தால் காத்தாடி வேண்டியதில்லை, வெயில் நிற்க வேண்டியதில்லை. இதே வச்சுக்கிட்டா தலை காஞ்சிக்கிடும். காற்று நல்லா சூப்பராக வந்துருக்கு.